ஹாய், ஹலோ, வணக்கம். வெல்கம் டு வண்ணங்கள் 100. நம்ம சேனல பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். உங்க ஆதரவ நீங்க எங்களுக்கு தரணும்னு நெனச்சா, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம தீராத வறட்டு இருமல குணமாக்குற ஒரு மருந்து தாங்க பார்க்க போறோம். அதுவும் சுலபமா வீட்டிலேயே இருக்கிற 2டே பொருள் வச்சு. எங்களுக்கு அதிகமா இருமல் வரும்போது, எங்க அம்மா எங்களுக்கு இதத்தான் செஞ்சு குடுப்பாங்க. இப்போ இதை எப்படி செய்றது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: அரை முறி முற்றிய தேங்காய், அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் சுக்கு நல்லா பொடிச்சு சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அரைமுறி தேங்காவை துருவி 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு அதோட பாலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேங்காயில் உள்ள இனிப்பு சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கி வந்துடணும். அந்த மாதிரி நல்லா பிழிஞ்சி சாறு எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இந்த தேங்காய் பாலை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நாம இந்த தேங்காய் பாலை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம தீயை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தேங்காய் பாலை கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, தேங்காய் பால் இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. ஓரங்களை எல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கைவிடாம தேங்காய் பாலை நல்லா கிளறி விடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, அந்த தேங்காய் பால்ல இருந்து எண்ணெய் தனியா வர ஆரம்பிச்சாச்சு. பாருங்க, இந்த பதத்துக்கு வந்ததும் தீயை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நாம் பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த சுக்கு பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டு கைவிடாமல் நல்லா ஃபாஸ்ட்டாக கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டாக கிளறி கொடுக்காமல் இருந்தீங்கன்னா அந்த சுக்கு பொடி அங்கங்கே கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆயிரும். ஸோ நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கோங்க, கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பொடிச்சு வச்சிருந்த எல்லா சுக்கு பொடியுமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி கட்டியா வரும். இந்த பதத்துக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. கையெடுக்காம கிண்டி விடுங்க, இல்லாட்டி நல்லா அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்க, நம்மளோட சுக்கு மாவு எவ்வளவு நல்ல கெட்டியா வந்திருக்கு அப்படின்னு. எண்ணெய் தனியா மாவு தனியா பிரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெயும் மாவும் தனியா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா நீங்க கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ நாம இந்த எண்ணெயை தனியா மாவை தனியா பிரிச்சு எடுத்துக்கலாம். நல்ல முற்றிய தேங்காயா இருந்தா மட்டும்தாங்க உங்களுக்கு இவ்வளவு எண்ணெய் வரும். இளந்தேங்காவா இருந்தா எண்ணெய் ரொம்ப வராதுங்க. இப்போ நாம இந்த மாவை ஒரு பாத்திரத்துல மாத்தி வச்சுக்கலாம். எப்போ எல்லாம் உங்களுக்கு நல்ல வறட்டு இருமல் வருதோ அப்போ எல்லாம் இந்த மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த வறட்டு இருமல் காணாம போயிருங்க. இந்த சுக்கு மாவை ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எப்போ எல்லாம் வறட்டு இருமல் வருதோ அப்போ எல்லாம் இதை ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இதை செஞ்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வண்ணங்கள் 100 இணைந்திருங்கள். எண்ணங்கள் போல் உங்கள் வாழ்க்கை செழிக்கட்டும்.